Hi friends, welcome to Gadget Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து போட் ராக்கர்ஸ் 255 ப்ரோ ப்ளஸ் நெக் பேண்ட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். பாக்ஸில் என்ன இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஆல்ரெடி நான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். உள்ளே வந்துட்டு கவருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா யூசர் மேனுவல், அப்புறம் வந்துட்டு இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்மால், லார்ஜ், மீடியம் இந்த மாதிரி இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி கனெக்ட் பண்ணுறது என்ன. ஸோ அது எல்லாமே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். பாக்ஸில் இருக்கலாம் உரமாக வச்சுட்டு இப்போது நம்ம பேண்டு பார்த்துடலாம். ஸோ நெக் பேண்டு வந்து நல்ல குவாலிட்டியே கொடுத்துருக்காங்க. ஸோ தொட்டு பார்க்கும் போதே வந்துட்டு நல்ல ஃபீல் கொடுக்குது. இது வந்து கிளாஸியாக இல்லாமல் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது. அதிகமாக வந்து நமக்கு வந்து ஸ்க்ராட்ச் அந்த இதெல்லாம் அவ்வளோவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு பட்டன் வந்து மைனஸ் மல்டி ஃபங்க்ஷன், அப்புறமா வந்து ப்ளஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து USB-C போட்டிருக்கு. அதே மாதிரி இயர் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இயர் டிப் வந்து மேக்னெட்டோடு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பேண்டு நெக் பேண்டு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, வளைக்க முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. ஸோ இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்ல குவாலிட்டி. இயர் டிப்பில் வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்தாலே தெரியும். நீங்கள் இந்த மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த லைட் இண்டிகேட்டர் வந்து ரெட் அண்ட் ப்ளூவாக வந்து பிளிங்க் ஆகி எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ பேரிங் மோடில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் உங்கள் ஃபோனோட ப்ளூடூத்தை ஆன் பண்ணி கீழே பார்த்தீங்க அப்படின்னா போட் ராக்கர் வந்து தெரியும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 10 மினிட், இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜோடு வருது. ஸோ 10 மினிட் சார்ஜ் வந்து 10 ஹவர்ஸ் வந்து ப்ளேபேக் டைம் கொடுக்கும் அப்படின்றாங்க. டோட்டலாக 40 ஹவர்ஸ் ப்ளேபேக் டைம் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகும்போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1.5 ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போது வந்துட்டு நீங்கள் சார்ஜ் வந்து லோ ஆயிடுச்சு அப்படின்னா லோ சார்ஜ் இண்டிகேட்டரும் அதில் இருக்குது. ஸோ லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும் ஒரு ரெட் கலரில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தடவையும் நீங்கள் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணும்போது ப்ளூடூத் கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஆஃப் பண்ணும் போதுமே வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு வாய்ஸ் இண்டிகேஷன் வரும். ஸோ அது ஒரு நல்ல ஃபீச்சர்ஸாக பார்க்குறேன். போட் ராக்கர் வந்து மியூசிக் கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பாஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு 1200 1100 ரேஞ்சில் உள்ள ஒரு நெக் பேண்டுக்கு வந்து இந்த அளவுக்கு மியூசிக் கேட்குற பாஸ் அண்டு எல்லாமே இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். பட் நீங்கள் வந்து ரொம்ப ஹை ரேஞ்சாக எதிர்பார்க்க முடியாது. பட் சாங்ஸ் கேட்க வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி வியர் பண்ணிக்கிறதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு 1200 1300 ரேஞ்சில் அப்படிங்க வந்து ஒரு நல்ல ஒரு நெக் பேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா போட் ராக்கர் 255 ப்ரோ ப்ளஸ் வாங்கலாம். இது ரொம்ப நல்லாவே இருக்குது. இதை வந்து இப்போ அமேசானில் வந்துட்டு 1100க்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது ப்ரைஸ் வந்து வேரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ 1100 to 1400 வரைக்கும் இதுக்குள்ளே எங்கே அந்த ப்ரைஸ் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ நல்ல ஆஃபர் இருக்கோ நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கோங்க. நான் கனெக்ட் பண்ணி கால்லாம் பேசி பார்த்தேன். கால் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. நாய்ஸஸ் எதுவுமே கேட்கல. அதே மாதிரி ஏடிப் உள்ள வந்து நல்லா அரெஸ்டாகி இருக்கிறதுனால நமக்கு வெளியே உள்ள நாய்ஸும் அந்தளவுக்கு கேட்கல. ஸோ மியூசிக் கேட்கும் போதும் நல்லா என்ஜாயபிளாக இருக்குது. கால் பேசும்போதும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ ஈஸியாக பேர் ஆகிடுது. இது டியூவல் பேரிங் மோட் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரே டைமில் 2 டிவைஸ் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல ஃபீச்சர்ஸு. ஸோ இதுதான் ராக்கரோட எல்லா ஃபீச்சர்ஸும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது போல் அடுத்த ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். தேங்க்யூ.